ஏய், என்ன ஆச்சு? என்னன்னே தெரியலக்கா, காலையில இருந்து ஒரே தும்மலா இருக்கு, நிக்காம தும்மல் வந்துட்டே இருக்கு. என்ன ஹாஸ்பிட்டல் போலாமா? ஹாஸ்பிட்டல் போகணுமா? பயமா இருக்கே. ஒருவேளை டேப்லெட் கொடுப்பாங்களோ, ஒருவேளை இன்ஜெக்ஷன் போடுவாங்களோ, ஒருவேளை சர்ஜரி பண்ணிடுவாங்களோ. வணக்கம், நான் உங்கள் இஎன்டி டாக்டர் ராகுல் பேசுகிறேன். நம்ம பார்க்குற டாபிக் வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ். ஸோ நம்ம பாடிக்கு ஒத்துக்காத பொருள் நம்ம பாடியில் படும்போது அதுக்கு அகேன்ஸ்டாக நம்ம பாடி சென்சிடைஸ் ஆகும். சென்சிடைஸ் ஆச்சுன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதே பொருள் மறுபடியும் செகண்ட் டைம் தேர்ட் டைம் நம்ம படும்போது அதுக்கு அகேன்ஸ்டாக ரியாக்ஷன்ஸ் வராது. அது அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லும். இது நம்ம ஒரு டிசீஸோ ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை, இது ஒரு கண்டிஷன். இதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மோஸ்ட் காமன் காஸ் வந்து ஜெனட்டிக். நம்ம அப்பா அம்மாக்கோ தாத்தா பாட்டிக்கோ இருந்ததுன்னா நமக்கு வர வாய்ப்பு இருக்கு. என்ன சிம்டம்ஸ் இது காஸ் பண்ணும்? ஃபர்ஸ்ட் தொடர்ந்து அடுக்கு தும்மலாம் வராது. சில பேர் காலையில் எழுந்தோடனே வருதுப்பாங்க, இல்லை காலையில இருந்து பச்சை தண்ணியில் மூஞ்சி கழுவுனோடனே வருதுப்பாங்க, வெளியில டஸ்ட்ல போகும்போது, சாப்பாடு தாளிக்கும் போது, வீட்டில் ஊதுபத்தி ஏற்றும் போது. ஸோ எங்கெல்லாம் டஸ்ட் நம்ம மூக்கில் படுதோ அப்பெல்லாம் தும்மல் ஆரம்பிக்கும். வீட்டில் நாய் பூனை இருந்ததுன்னா இது ரொம்ப காமனாக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் கம்பெனிஸ் நிறையா இருக்குன்னா அப்பவும் இந்த தொந்தரவு அதிகமாகுது. இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ என்னெல்லாம் நம்ம பாடிக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு நம்ம தான் நோட் பண்ணி வச்சு அதை அவாய்ட் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட். செகண்டு, அதுக்கு டேப்லெட்ஸ் இருக்கு. தேர்ட், அதுக்கு மூக்குக்குள்ள அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரே இருக்கு. தேங்க்யூ.